நிற்கிறாரே, கடைசி மூச்சு, நம்பிக்கை, எல்லா நம்பிக்கையும் டாக்டர்கள் கைவிட்டு விட்டார்கள். அவருக்குள்ளும் அந்த நம்பிக்கை இல்லை. கைவிடப்பட்ட சூழ்நிலை, கடைசி மணி நேரம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. தன் வாழ்க்கை எந்த நேரத்தில் முடிந்தாகிவிடும் என்று சொல்லி ஒரு சூழ்நிலை அந்த மனிதனுக்கு. அப்பொழுது அந்த வியாதியின் படுக்கையில இருந்து கூக்குரலிட்டு கூப்பிடுகின்றார், இயேசுவே நீர் வாரும், எனக்கு உதவி செய்ய வாரும் என்று சொல்லி கண்ணீரோடு கதறுதலோடு கூட மன்றாட்டின் ஆவியோடு கூட அந்த மகன் கதறி கூப்பிடுகின்றார். But it's too late. ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் வருகின்றார். ஒவ்வொரு நாளும் வந்து அந்த மனிதனை சிறு பிராயத்திலிருந்து, வாலிப பிராயத்திலிருந்து ஒரு பெரிய மனிதனாய், ஒரு குடும்பஸ்தனாய் வாழுகிற வரைக்கும் சந்தர்ப்பங்களை கொடுத்து கொண்டே இருந்தார். என்னை நீ ஏற்றுக்கொள்ளுவாயா? எனக்காக உன் வாழ்க்கையை நீ அர்ப்பணிப்பாயா? எனக்காக உன்னுடைய தாளந்துகளை நீ உபயோகப்படுத்துவாயா? எனக்காக உன் இருதயத்தை நீ கொடுக்க மாட்டாயா என்று சொல்லி இயேசு கிறிஸ்து மிகுந்த ஆவலோடு கூட காத்து கொண்டிருந்த தேவன். அப்பொழுதெல்லாம் நான் ரொம்ப வேலையா இருக்கிறேன், நான் ரொம்ப பிஸியா இருக்கிறேன், அப்பொழுது பிறகு வாரும் என்று சொல்லி விரட்டி அடித்துக் கொண்டிருந்த அந்த மனுஷன், அவனுக்கு ஒரு தேவை. தன்னுடைய சரீரத்துல பலவீனம், வியாதி தாக்கப்பட்டு மரண படுக்கையில படுத்துக் கொண்டிருக்கும் பொழுது, ஐயோ என் உற்றார் உறவினர்கள் என்னை கைவிட்டு விட்டார்கள், மனிதர்கள் என்னை கைவிட்டு விட்டார்கள், நண்பர்கள் என்னை கைவிட்டு விட்டார்கள், டாக்டர்கள் கைவிட்டு விட்டார்கள், இப்பொழுதோ எனக்கு உதவி செய்ய ஒருவருமே இல்லை என்று சொல்லி அவனுடைய இருதயம் ஏங்கிக் கொண்டிருந்த வேளையில கர்த்தரை பார்த்து கேட்கும் பொழுது இயேசு கிறிஸ்து வரவே இல்லை. நாம் இந்த காரியத்தை நாம் சிந்திக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஒருவேளை ஒரு சண்டே கிளாஸ் டீச்சர் இது ஒரு சிறு குழந்தைகளுக்கு ஒரு பாடமாய் கூட சொல்லி இருக்க கூடும். இது நான் இன்றைக்கு உங்களோடு கூட சொல்லும் பொழுது அது ஒரு கதையை போல கூட காணப்படலாம். ஆனாலும் நாம் இன்றைக்கு சிந்திக்க வேண்டியது கர்த்தருடைய ஆவியானவருடைய நோக்கமாக இருக்கிறது. நீயும் நானும் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதுதான், நம்முடைய வாழ்க்கையில நாம் ஆயத்தப்பட வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய நோக்கமாய் இருக்கிறது. ஆதலால் தான் உங்களையும் என்னையும் கர்த்தர் இந்த இடத்திற்கு அவர் கூட்டி சேர்த்து இருக்கின்றார். அவர் டீசென்டான ஆண்டவர். அவர் ஒரு நாளும் ஃபோர்ஸ் பண்ணி உன்னுடைய குடும்பத்திற்குள்ள அவர் தலையிட மாட்டார். உன்னுடைய பிரச்சனைகளுக்குள்ள அவர் தலையிட மாட்டார். ஆனால் நீ என்றைக்கு வாயை திறந்து, இயேசுவே நீர் என் வாழ்க்கையை நீர் பொறுப்பேற்றுக் கொள்ளும், இயேசுவே உன்னுடைய கரத்தில் என் வாழ்க்கையை நான் அர்ப்பணிக்கின்றேன், இயேசுவே உன்னுடைய பாதத்திற்கு என்னை நான் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன் என்று நீ என்றைக்கு நீ சொல்லுவாயோ அந்த நிமிஷம் வரைக்கும் ஆண்டவர் காத்து கொண்டு இருப்பார். கடைசி நேரம் நம்ம கூப்பிட்டு விடலாம் என்று சொல்லி நினைத்து விடாதிருந்தேன். கள்ளன் கடைசி நேரத்துல தானே கூப்பிட்டா, அந்த நேரத்துல ஆயத்தப்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லாதீர்கள். எந்த நேரத்துல என்ன நடக்கும் என்று சொல்லி முடியாத ஒரு சூழ்நிலையில மாம்சத்துல மனிதனாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பூக்கு கூட ஒரு பீரியட் இருக்குது. அது இத்தனை நாள்ல பூக்கும், இத்தனை நாள்ல மொட்டுல இருந்து விரியும், இத்தனாவது நாள்ல கீழே விழுந்து விடும் என்று சொல்லி பூக்கள், மரத்தில செடிகளில பூக்கின்ற பூக்களுக்கு கூட எண்ணிக்கை வைத்திருக்கின்றார்கள். ஒரு கோழி முட்டை போடும்னா அது 21 நாள் அடை காத்த பிறகு 22வது நாள் அந்த முட்டையில இருந்து குஞ்சு வரும் என்று சொல்லி அதற்கு கூட கணக்கு இருக்கின்றது. ஆனால் மனிதர்களாகிய நாமோ என்றைக்கு மரிக்க போகின்றோம், என்றைக்கு தேவனை சந்திக்க போகின்றோம், என்றைக்கு நாம் ஒரு வாழ்க்கைக்குள்ள, நித்தியமான வாழ்க்கைக்குள்ள கடந்து செல்ல போகிறோம் என்று சொல்லி ஒரு பெரிய கேள்விக்குறி நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகின்றது. பிரியமானவர்களே, பெரிய ஒரு கேள்விக்குறி. என்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கை எப்படியாக ஆக போகிறது என்று சொல்லி ஒருவருக்கும் தெரியாது. அதனால் தான் வேதம் சொல்லுகிறது, உன் தேவனை நீ சந்திக்க நியாயத்தப்பட வேண்டும், அவசியமாயிருக்கிறது. இன்று இரவு ஒரு வேளை இயேசுவை சந்திக்க நியாயத்தமாய் இருக்கின்றாயா? Are you ready? Are you prepared to meet this God? அவரே நம்முடைய ரட்சகர், அவரே நம்முடைய ஆலோசனை கர்த்தர், அவரே நம்முடைய தேவன். அவர் நம்முடைய குரலை கேட்டு அவர் என்ன செய்கின்றார்? ஆண்டவர் நம்மை ரட்சிப்பிற்குள்ள வழி நடத்துகின்றார். அவரை தேடி ஓடி வருகிற ஜனங்களுக்கு அவர் முதலாவது செய்கிற ஒரு காரியம் ரட்சிப்பை கொடுக்கின்றார். விலை மதிக்க முடியாத அந்த ரட்சிப்பு. உலகத்திலேயே the greatest miracle on earth என்று சொல்லுவோமே, ஆனால் சுகமாகிறது ஒரு பெரிய அற்புதம் இல்லைங்க.
அற்புதம், பெரிய பெரிய செங்கடல்கள் திறந்தது பெரிய அற்புதம் கிடையாது. எல்லா அற்புதங்களுக்கும் மேலான அற்புதம் ஓர் அற்புதம் உலகத்துல இருக்குமே. ஆனால் அது நீ நான் இயேசுவை நம்முடைய வாழ்க்கையில சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகின்றோமே, அதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய அற்புதம். பாஸ்டர் பென்னிஹின் சொல்லுவார், the greatest miracle on earth is salvation. ரட்சிப்பு. அவரை நோக்கி நாம் கூக்குரலிட்டு கூப்பிடுகிற வேளையில அவர் நமக்கு முதலாவது செய்கிற ஒரு காரியம் ரட்சிப்பிற்குள்ள நம்மளை வழி நடத்துகின்றார். நம்மை பிசாசின் பிடியிலிருந்து சத்துருவின் போராட்டத்திலிருந்து அவர் நமக்கு விடுதலையை கொடுக்கின்றார். இப்படியாக மீட்கப்பட்ட நம்மை, இப்படியாக ரட்சிப்பிற்குள்ள கொண்டு வரப்பட்ட நமக்கு ஆண்டவர் என்ன செய்கின்றார்? ஒரு சந்தோஷத்தை கொடுக்கின்றார், உள்ளத்துல சமாதானத்தை கொடுக்கின்றார். இந்த உலகத்தினால கொடுக்க முடியாத ஒரு சந்தோஷம், இந்த உலகத்தால எடுத்து போட முடியாத ஒரு சமாதானத்தை கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில கொடுக்கின்றார். எத்தனை பேருக்கு எனக்கு அது சந்தோஷம் வேணும், எனக்கு சமாதானம் வேண்டும் என்று சொல்லுறவங்க, இன்றைக்கு நீங்கள் இந்த இயேசுவை உங்கள் சொந்த ரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாய் இருக்கின்றது. நான் விளையாட்டுக்காக நான் பேசவில்லை, பேச வேண்டும் என்பதற்காகவும் நான் பேசவில்லை. This may be your last chance to receive God. This may be your last point of your time to receive this Savior. இந்த ரட்சகரை உன் வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது கர்த்தருடைய நோக்கமாய் இருந்திருக்க கூட. ஆதலால் தான் உன்னையும் என்னையும் கர்த்தர் இந்த இடத்திற்கு அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறார். தற்செயலாய் நீங்கள் வரவில்லை. கர்த்தருடைய சித்தம் இல்லாமல் எதுவும் தற்செயலாய் நடப்பது அல்ல. பிரியமானவர்களே, நீங்களும் நானும் கர்த்தருடைய சமூகத்தை தேடி வந்திருக்கிறோமே, ஆனால் அவர் பிளான் பண்ணிட்டாரு, அவர் நம்மளை இங்க அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறாரு. இந்த நாளில இந்த இடத்துல ஒரு கூட்டம் நடக்க வேண்டும், இந்த கூட்டத்துல இப்படிப்பட்ட வார்த்தை வெளிப்படுத்த வேண்டும், இந்த வார்த்தை உங்களுடைய இருதயத்துல போய் கிட்டி சேர போகிறது என்று சொல்லி கர்த்தர் ஏற்கனவே முன்குறித்திருக்கின்றார். ஹல்லேலூயா. கர்த்தர் முன்குறித்திருக்கின்றார். எவர்களை அவர் ரட்சிக்கிறாரோ அவர்கள் உள்ளத்துல சமாதானத்தை கொடுக்கின்றார், சந்தோஷத்தை கொடுக்கின்றார். முடிவுல உலகத்துல சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கிற அந்த தேவன் முடிவுல நித்திய நித்திய நித்தியமாய் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றார். ஹல்லேலூயா. நித்திய ஜீவனை நமக்கு ஒரு பரிசாக கொடுக்க அவர் ஆவலோடு காத்திருக்கின்றார். நித்திய ஜீவன் என்றால் என்ன? நீடூழி நீடூழி காலம் தேவனோடு கூட சார்ந்து தேவ சமூகத்துல வாழ்வதுதான் நித்திய ஜீவிய வாழ்க்கை, நித்திய வாழ்க்கை. அந்த நித்திய வாழ்க்கைக்குள்ள நீயும் நானும் பிரவேசிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை இந்த உலகத்தோடு முடிந்து போய் விடவில்லை. 7 ஜென்மம் என்றெல்லாம் சொல்லுறாங்க, அதெல்லாம் பொய்யா இருக்கும், அது எல்லாம் போய். இன்றைக்கு நாம் செத்தோமே, ஆனால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து நடுவானில் வருவாரே, ஆனால் நாம் தயாராக இருக்க வேண்டும். அவரோடு நாம் எடுத்துக்கொள்ளப்பட, அவரோடு மறுரூபமாக்கப்பட, அவரோடு கூட வாழுவதற்கு, சந்தோஷமான ஒரு பரலோக வாழ்க்கை, மோட்ச வாழ்க்கைக்குள்ள நாம் பிரவேசிப்பதற்கு நாம் இன்றைக்கு நாம் ஆயத்தப்பட வேண்டியது மிக மிக அவசியமாயிருக்கின்றது. இது கிருபையின் நாட்கள். பிரியமானவர்களே, கிருபையின் நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த நேரத்துல இந்த கிருபையின் நுழைவாயில் மூடப்பட போகிறது என்று ஒருவரும் அறியார். அதுக்கப்புறம் நீங்க கூக்குரலிட்டாலும் சரி, சத்தமிட்டாலும் சரி, ஐயா அப்பா என்று சொல்லி நாம் புரண்டு உருண்டு போராடினாலும் சரி, அவருடைய அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்படுவது இல்லை. ஹல்லேலூயா. இன்றைக்கே அந்த கிருபையின் நாட்கள், இன்றைக்கே ரட்சிப்பின் நாட்கள், ரட்சணியத்தின் நாள் இந்த நாள் தான். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையை இயேசுவுக்காய் அர்ப்பணி. இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் வேண்டும் என்று நீ சொல்லுவாயானால் அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையை தலைகீழாய் மாற்ற முடியும். அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியும். மனுஷனை நம்பி நீ ஓடிக்கொண்டிருக்கலாம், உன் தொழிலை நம்பி நீ போராடி கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கலாம், உன்னுடைய உற்றார் உறவினர்கள் எனக்கு உதவி செய்வார்கள் என்று சொல்லி நீ ஒரு அங்கலாய்ப்போடு கூட ஒரு பிரயாசப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஒன்றை நான் சொல்லுகின்றேன், மனிதனுடைய அன்பு மாறி போகும். மனுஷ அன்பு மாறிடுங்க, வானுதீனமும் மாறிடும். நேற்று ஒன்று பேசி இருப்பான், இன்னைக்கு ஒன்று பேசுவான். உங்களுடைய சொந்த பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, உங்கள் சொந்த மனைவியாக இருந்தாலும் சரி, உங்கள் சொந்த கணவராக இருந்தாலும் சரி, அல்லது உங்களை பெற்றெடுத்த தாயாக இருந்தாலும் சரி, மனிதனுடைய அன்பு அனுதினமும் மாறுகின்றது. ஹல்லேலூயா.
ஆனால் மாறாத ஒரு அன்பு, மாறாத ஒரு கிருபை என் அருமை ரட்சகர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் இருக்கின்றது. எத்தனை பேர் இன்றைக்கு உறுதியாய் சொல்ல முடியும், நான் ஆயத்தப்பட்டு இருக்கின்றேன். இதுவரைக்கும் நான் ஆயத்தப்படல சிஸ்டர், பட் இன்றைக்கு என் வாழ்க்கையை நான் அர்ப்பணிக்க விரும்புகின்றேன், உங்க கரத்துல நான் கொடுக்க விரும்புகின்றேன். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுவாரா? இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையை பொறுப்பேற்றுக் கொள்ளுவாரா? இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையை தலைகீழாய் மாற்றுவாரா? இயேசு கிறிஸ்து என் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வருவாரா என்று சொல்லி நீ கேட்கக்கூடும். இன்றைக்கு தேவனுடைய சமூகத்துல கர்த்தருடைய அக்னி ஜுவாலையாகிய கர்த்தர் என்னை ஒரு ஊழியக்காரியாய் பயன்படுத்தி கொண்டு வருகிறார். தேவனுடைய வார்த்தையை இப்பொழுது நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த நாள் முதற்கொண்டு உங்களையும் உங்க குடும்பத்தாரையும் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கரங்களை தட்டுவோம், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரொம்ப சிம்பிள்ங்க, பெரிய காரியங்களை செய்ய சொல்லல. மலை மேல கஷ்டப்பட்டு ஏறி செருப்பு இல்லாம நடந்து மேல போனாதான் ஆண்டவரை பார்க்க முடியும் என்று ஆண்டவர் சொல்லுங்க. உங்களை தேடி வீட்டிற்கு வருகின்றார். ஹல்லேலூயா. இப்பொழுது உங்க பக்கத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. கதவை தட்டி கொண்டு வாசலில் நின்று கொண்டிருக்கிறார். என் மகனே, என் மகளே, என்னுடைய சத்தத்தை கேட்டு உன் இருதயத்தை திறந்து உன்னுடைய இருதயத்திற்குள்ள என்னை அனுமதிக்க மாட்டாயா என்று சொல்லி he is just waiting for you and me, my dear brother and sister. கதவை திறந்து கொடுங்க. இருதயம் என்னும் பலகை, இருதயம் என்னும் கதவை கர்த்தருக்கென்று திறந்து கொடுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும் பாருங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்க. இந்த நாளில டைரியில எழுதி வையுங்க. சிஸ்டர் சொன்னாங்களே, கர்த்தருடைய ஆவியானவருடைய ஒத்தாசையோடு கூட நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். மாம்சத்தில் நான் வெளிப்படவில்லை. இங்க வருகிற ஒவ்வொரு வார்த்தையும் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு கொடுக்கின்ற அந்த வார்த்தை நிச்சயமாய் அது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தான் கொடுக்கும். ஹல்லேலூயா. நான் ஆண்டவரிடத்துல ஜெபித்த காலையில, ஆண்டவரே, நான் இன்றைக்கு வியாதியோடு வந்திருக்கிறேன், இன்றைக்கு நான் பலவீனத்தோடு இருக்கிறேன், என்னுடைய சரீரம் ஒடுங்கி போய் காணப்படுகிறது, என் சரீரம் பலவீனப்பட்டு காணப்படுகிறது. ஆனால் இந்த பரிமள தைலம் உடைக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. இந்த பரிமள தைலம் உடைக்கப்பட்டால் ஒழிய அது ஜனங்கள் மத்தியில வாசனையை வீசாதப்பா. இந்த ஜனங்கள் மத்தியில ஒரு வாசனையை வீச வேண்டும். இந்த ஜனங்கள் மத்தியில ஒரு அற்புதம் நடக்க வேண்டும். இந்த ஜனங்கள் சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி காலை நேரத்தில் கர்த்தருடைய சமூகத்தில் அழுது கதறி வந்திருக்கிற பிரியமானவர்களே, உங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் இன்றைக்கு கொடுக்கத்தான் உங்களை ஆயத்தப்படுத்த அவர் வந்திருக்கின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு நாள் பெரிய வெள்ளிக்கிழமை அன்று 4 ஜீவராசிகள் நடந்து போச்சுங்களாம் ரோட்ல. சின்ன குழந்தைங்களா நிறைய பேர் இருக்கிறீங்க, கதை கேளுங்க, நல்ல ஒரு கதை. 4 ஜீவராசிங்க எதெல்லாம் போச்சான்? ஆடு போச்சான், மாடு போச்சான், கோழி போச்சான், ஒரு பன்றியும் போச்சான். யாரெல்லாம் போனாங்க ஃப்ரெண்ட்ஸா? ஆடு, மாடு, கோழி, பன்றி, 4 பேரும் கையை கோர்த்துட்டு போறாங்க. ரோட்ல பேபா பேபான்னுட்டு போறாங்களாம், குருகுருன்னுட்டு போறாங்களாம், கொக்கரக்கோன்ட்டு போறாங்களாம். நடந்து போகும் பொழுது அங்க புது வாழ்வு ஹெப்ரோன் சபை என்கின்ற ஒரு சபையில போதகர் பீட்டர் மாரிஸ் அவர்கள் அங்க ஆராதனையை நடத்தி கொண்டிருக்கிறார். உள்ள கூட்டம் நிரம்பி வழிந்து வெளியெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரோட்ல எல்லாம் ஜனங்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. வெயிலென்றும் பாராமல் ஜனங்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க, திரளான கூட்டம். அப்போ அந்த கோழி கேட்டுச்சா, நண்பர்களே, ஏன் இந்த ஜனங்க இந்த கொளுத்துற வெயில்ல இந்த சபையில வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க? எப்பவும் கூட்டமே இருக்காது. சில சபைகள் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா அவங்க கடையை திறந்து வச்சுக்கிட்டு அங்க வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சிலர் டிவியை போட்டு திறந்து போட்டுக்கிட்டு அங்க படம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்களே. இன்றைக்கு ஏன் ஒரே கூட்டம் என்று சொல்லி கோழி ஒரு கேள்வியை எழுப்பினதா. உடனே ஆடு அண்ணன் சொன்னாரா, இன்னைக்கு பெரிய வெள்ளிக்கிழமை, இயேசு இந்த ஜனங்களுக்காக நமக்காக சிலுவையிலே பாடுகளை அனுபவித்து அவர் இன்றைக்கு மரித்த ஒரு நாள், நமக்காக நம்முடைய வாழ்க்கைக்காக தம்முடைய வாழ்க்கையே அர்ப்பணித்த ஒரு பொன்னான நாளை
நாட்களை இந்த ஜனங்கள் எண்ணி அவர்கள் அவரை ஸ்தோத்தரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி ஆடு சொன்னது. உடனே அந்த மாடு சொல்லிச்சா, நாம இந்த இயேசுக்காக எதையாவது நம்ம கொடுக்க வேண்டுமே. இந்த இயேசு நமக்காக அவர் மரித்தாரே, இந்த இயேசு நமக்காக அடிக்கப்பட்டாரே, நொறுக்கப்பட்டாரே, பாடுகள் அனுபவித்தாரே, இந்த இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் என்னத்தையாவது கொடுக்க வேண்டும் என்று சொல்லி முதல்ல மாடு அண்ணன் உள்ள மாடு உள்ள போயிட்டான். பசு மாடு உள்ள போய் 1 லிட்டர் பாலுக்கு 2 லிட்டர் பாலை கறந்து உள்ள ஆண்டவருக்கா என்னிடத்திலிருந்து எனக்கு கொடுக்க முடிந்தது எல்லாம் ஒரு 2 லிட்டர் பால் என்று சொல்லி கொடுத்து விட்டு அது வெளியே வந்ததா. கோழி போனாங்களாம் உள்ள. கோழி உள்ள போய் கொக்கொண்டு உள்ள போய் அழகாக 1 முட்டைக்கு 2 முட்டை வச்சுட்டு அவங்களும் வெளியே வந்தாங்களே. இந்த முட்டையை, என்னுடைய முட்டையை நான் என் இயேசுவுக்காய் நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி கடைசியில 3வது ஆடு உள்ள போனாரா. சத்தமில்லாமல் அமைந்தலாய் வாய் திறவாதபடி அவர் உள்ள போய், நான் என்னையே உமக்காய் அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே, என்னிடத்துல வேறு ஒன்றுமே இல்லை, என்னையே உமக்காய் நான் அர்ப்பணிக்கிறேன், என்னையே ஒரு ஜீவ பலியாய் உமக்காய் நான் அர்ப்பணிக்கிறேன். நீர் எனக்காக வாழ்ந்தீரே, எனக்காக மரித்தீரே, இந்த உலகத்திற்காக, இந்த உலகத்தின் ஜனங்களுக்காக நீர் வாழ்ந்து மரித்தீரே, உமக்காய் நான் என்னையே அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி ஆடு உள்ள போனவரே முடிய வரவே இல்லையா. இந்த மாடும் கோழியும் வெளியே நின்று காத்து கொண்டே இருந்தார்களாம். உள்ள போன அண்ணன் ஆடை காணுமே என்று. அப்பொழுது பன்றி கிட்ட கோழி திரும்பி கேட்டுச்சான், நீ உள்ள போயிட்ட, உன்னிடத்துல என்ன உண்டு, அதை கொடுத்து விட்டு வா என்று சொன்ன பொழுது, ஐயா சாமி ஆளை விடு, என்னை விட்டா போதும்னு சொல்லி அங்க பிடிச்ச ஓட்டம் தான். பண்ணி எப்படி ஓடன்னு பார்த்துருக்கிறீங்களா? பயங்கரமா அப்படி இப்படி சந்து பொந்து எல்லா தெருக்களுக்குள்ள ஓடி ஓடி இந்த அண்ணாத்தை எங்க போடுறாரு, எங்கேயோ ஓடி போய் கடைசியில் ஒரு சாக்கடைக்குள்ள போய் விழுந்துட்டாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சாக்கடைக்குள்ள விழுந்து கண்ணை திறக்கிறதுக்கு முன்பதாக 2 ஆண்கள் வந்தாங்களாம். அந்த பன்றியை, அந்த வெள்ளை பன்றியை பிடித்தாங்களாம். தலையில தொங்க போட்டு 2-4 காலையும் கம்புல போட்டு கட்டி, ஒருத்தர் இந்த தோல்லையும் இன்னொருத்தர் அவருடைய தோல்லையும் 2 பேரும் தூக்கிட்டு போனாங்களாம். அப்பதான் அந்த பன்றி அண்ணாத்தை மேல வானத்தை அண்ணாந்து பார்த்தார். மேல வானத்தை பார்த்துட்டு, ஐயோ எத்தனை அழகா இருக்கிறது, நான் வாழ்ந்த இத்தனை நாட்களும் நான் மேல எட்டி கூட நான் பார்த்தது இல்லையே, எத்தனை ஒரு அழகான ஒரு வானம் கர்த்தர் உருவாக்கி இருக்கிறார், அங்கேயே நம்ம அர்ப்பணித்திருக்கலாமே, பாடு பாவிங்க இவங்க கையில வந்து நம்ம மாட்டிக்கிட்டோமே, அவ்வளவுதான் இன்னைக்கு கொத்து பரோட்டா போட்டுருவானுங்கன்னு சொல்லி, ஐயோ ஆண்டவரே இந்த நேரத்துல என்னை காப்பாற்றும் என்று சொல்லி கடைசி நேரத்துல ஒரு நினைச்சான் பாருங்க. கேட்கப்படுமா? கடைசி நேரத்துல ஏறெடுக்கிற ஜபம், கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டும், செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும், ஆயத்தமாக வேண்டிய நேரத்துல நம்ம ஆயத்தமாக வேண்டும். அவன் கம்புல கட்டி கொண்டு போய் அக்னி எரிகிற ஒரு தணல் அடுப்புல அவர் அங்கே சுட்டு எரிச்சு அவரை அங்க சாப்பிட்டாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் சிந்திக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஆதாமையும் ஏவாளையும் கர்த்தர் படைத்தார் என்றால் அவரை துதிப்பதற்காக, ஆராதிப்பதற்காக, அவரோடு பேசுவதற்காகத்தான் அவர் உருவாக்கி இருக்கிறார். உங்களையும் என்னையும் கூட அதற்காகத்தான். கர்த்தர் சிருஷ்டிகளை சிருஷ்டிப்பதற்கு காரணம் அவர்களோடு பேச வேண்டும், அவர்களோடு உறவாட வேண்டும், அவர்களோடு சார்ந்து வாழ வேண்டும். இந்த ஜனம் என்னோடு சார்ந்து வாழ்வார்களா என்று சொல்லி அந்த ஏக்கத்தோடு தான் கூட கர்த்தர் காத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் சிந்திக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. சின்ன ஒரு மெசேஜ் தான், பெரிய ஒரு மெசேஜ் கிடையாது, சாதாரணமான ஒரு சின்ன ஒரு காரியம். ஆனால் நாம் சிந்திக்க வேண்டியதுதான் மிக மிக முக்கியம். நீங்கள் இந்த இடத்தை விட்டு நீங்கள் கடந்து செல்லலாம், ஆனால் நீங்கள் கர்த்தருக்காய் எவ்வளமாய் ஆயத்தமாய் இருக்கிறீங்க, எப்படியாய் நீங்கள் பிரயாசப்பட்டு காத்து கொண்டு இருக்கிறீங்க. எந்த நேரத்திலும் என்னவென்றுமானாலும் நடக்கலாம் பிரியமானவர்களே. பட் are you prepared to meet this Jesus? Are you prepared to meet this eternal life? நித்திய வாழ்க்கையில நீ போய் சேர வேண்டும் என்பதற்காய் நீ ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயா? மற்றவர்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறாயா? உன் குடும்பத்தை நீ ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறாயா? நீ உன் குடும்பத்திற்காய் நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? உன் பிள்ளைகளுக்காய் நீ ஜெபித்துக் கொண்டிருக்கின்றாயா? உன் கணவனுக்காய் நீ ஜெபித்துக் கொண்டிருக்கின்றாயா? உன் மனைவியுடைய ரட்சிப்புக்காக நீ ஜெபித்துக் கொண்டிருக்கிறாயா? உன் குடும்பம் முழுவதும் ஆயத்தப்பட வேண்டுமே, முழு குடும்பமாய் ஆண்டவருடைய சமூகத்துல போய் சேர வேண்டுமே.
கவனமாக வேண்டியது அவசியமா இருக்கிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25வது அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா அங்கு ஒரு புத்தியுள்ள கன்னிகைகளையும் புத்தி இல்லாத கன்னிகைகளையும் குறித்து அங்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. புத்தியுள்ள கன்னிகைகள் 5 பேர் இருந்தார்களா, புத்தி இல்லாத கன்னிகைகள் 5 பேர் இருந்தாங்களா. எல்லார் கையிலும் என்ன இருந்ததா, தீவெட்டிகளை கையில வைத்துக் கொண்டு மணவாளன் வரப்போகிறார் என்று சொல்லி மணவாளனோடு கூட நாங்களும் சேர்ந்து, மணவாட்டியாகிய நான் அவரோடு கூட சேர்ந்து நான் செல்ல வேண்டும் என்று சொல்லி அவளோடு கூட காத்து கொண்டு இருக்கிறாங்க. 10 பேரை காத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. 10 பேர் அவளோடு இருக்கிறாங்க. 10 பேர்ல 5 பேரு அதிபுத்திசாலிகள். ஏன் அதிபுத்திசாலிகள் தெரியுமா? தீவட்டிகளை வைத்துக் கொண்டிருந்த அவர்களுடைய பாத்திரங்களில எண்ணெயையும் வைத்துக் கொண்டிருந்தாங்களாம். தீவட்டியில எண்ணெய் குறைஞ்சிச்சுன்னா என்னங்க ஆகும்? தீ அணைஞ்சிடும். அந்த தீயை அணைய விடாம அதற்குள்ள அந்த தீவட்டிக்குள்ள நம்ம என்ன ஊற்ற வேண்டும்? எண்ணெய் அப்பப்போ ஊற்றிக்கிட்டே இருக்கணும். நம்ம வீட்டுல அரிக்கன் லைட் இருக்கு, அந்த அரிக்கன் லைட் தினத்துக்கும் எரிஞ்சுக்கிட்டே இருக்குமா? இன்னும் ஊற்றணும். உள்ள நம்ம ஊற்ற வேண்டியதை ஊற்றினாலும் வெளியே பிரகாசிக்க வேண்டியது பிரகாசிக்கும். நம்மளுடைய வாழ்க்கையிலும் கூட நாம் புத்தி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நாம் தேவனுக்காக பிரகாசம் உள்ள பாத்திரங்களாக எழும்ப வேண்டுமானால் நமக்குள்ள ஆவியானவர் ஊற்றப்பட வேண்டும். அவர்கள் ஆயத்தத்தோடு காத்திருக்கிறார்கள். ஆனால் ஆயத்தம் இல்லாத ஒரு கூட்டத்தார் 5 நபர்கள் அங்கு காத்திருக்கிறாங்க. அவங்களும் தீவட்டி வைத்திருந்தாங்க. அவங்க தீவட்டியில நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருந்தது. திடீரென்று கதவு திறக்கப்பட்டது. கிருபையின் கதவு நுழைவாயில் திறக்கப்பட்டது. அந்த திறக்கப்பட்ட நேரத்துல எல்லா 10 பேர் அசந்து தூங்கிட்டு இருந்திருக்கிறாங்க. பாருங்க, மணவாளன் வந்துவிட்டார் என்று சொல்லி சத்தம் கேட்ட பொழுதோ இந்த 5 புத்தி உள்ளவர்கள் பாத்திரத்துல எண்ணெயை வைத்துக் கொண்டு வலது கரத்துல தீவட்டிகளை பிடித்துக் கொண்டிருந்த ஆயத்தம் உள்ளவர்கள் அந்த மணவாளனுக்கு பின்பதாக அந்த நெருக்கமான வழியின் வழியாய் அந்த நித்திய ஜீவனுள்ள வாழ்க்கைக்குள்ள அவர்கள் கடந்து சென்றார்கள். ஆனால் புத்தி இல்லாத கன்னிகைகளோ எண்ணெயை கையில ஏந்தி இராதபடியினால அவர்கள் கைவிடப்பட்ட சூழ்நிலை. கதவு அடைக்கப்பட்டாயிற்று. அவங்க ஓடி போய் என்ன எங்கேயாவது கிடைக்குமா, ஓடி போய் வாங்கிட்டு வந்துடலாம். லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் இஸ் யூஸ்லெஸ். பெரியமானவர்களே, ஒரு எந்த காரியமா இருந்தாலும் சரி, அது ஒரு சிறு காரியமாக இருந்தாலும் சரி, அது பெரிய காரியமாக இருந்தாலும் சரி, அந்த காரியத்திற்காக நாம் பிரயாசப்பட்டு அதற்காக நம்ம பிளான் பண்ணி அதை ஆர்கனைஸ் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணுகிறது தான் மிக முக்கியம். அப்போ ஒரு சாதாரண ஒரு காரியத்திற்கு உலகத்துல வீடு கட்டுறதற்கு நமக்கு அத்தனை பிளான் பண்ணி ஆயத்தப்படும் பொழுது பரலோகத்துல நமக்கென்று வீடுகள் கட்டப்பட்டிருக்கின்றது. வாசஸ்தலங்கள் அங்கு கட்டப்பட்டிருக்கின்றது. அந்த வாசஸ்தலத்தை போய் நான் அடைவதற்கு நாம் எவ்வளவாய் பிரயாசப்பட வேண்டும். இன்றைக்கு நீங்களும் நானும் சிந்திக்க வேண்டியது மிக மிக அவசியமாயிருக்கிறது. நாம் ஆயத்தப்பட்டிருக்கின்றோமா? அவரை சந்திப்பதற்கு நாம் ஆயத்தப்பட்டிருக்கின்றோமா என்று சொல்லி நாம் நம்மை பார்த்து நாம் சிந்திக்க வேண்டியது மிக மிக அவசியமாயிருக்கின்றது. எல்லாமாயே ஆனால் நமக்கென்று ஒன்று மேலோகத்துல வைக்கப்பட்டிருக்கின்றது. மோட்சத்துல வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த பங்களாதான் நமக்கு சொந்தமாய் வைக்கப்பட்டிருக்கின்ற வீடு. அந்த வீட்டை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமே. அந்த வீட்டிற்குள்ள நாம் கடந்து செல்ல வேண்டுமே. அந்த இயேசு கிறிஸ்துவோடு கூட நித்திய காலமாய் சந்தோஷமாய் வாழ்வதற்கு நீங்களும் நானும் ஆயத்தத்தோடு இருக்கின்றோம். இப்பொழுது நான் ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். எத்தனை பேருக்கு இந்த இயேசு என் வாழ்க்கையில சொந்த ரட்சகராக வேண்டும் என்று சொல்லுறங்க? உங்க இடத்துல இருந்து கரங்களை உயர்த்தி காண்பீங்க. நான் இப்பொழுது உங்களுக்காக நான் ஜெபிக்க போகின்றேன். உங்களுக்காக ஜெபிக்க போகின்றேன். ஆயத்தத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் பரிசுத்த ஆவியானவருடைய நோக்கம். உங்களை தன்னுடைய சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் அவர் இரத்தத்தை சிலுவையில சிந்தித்தார். ஹல்லேலூயா. அவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் பாடுகளை அனுபவிச்சிட்டாரு. நாம பாடுகளை அனுபவிக்க வேண்டியது அவருடைய சித்தமோ நோக்கமோ அல்ல. இன்றைக்கு நாம் அவருடைய நம்முடைய வாழ்க்கை அவருடைய கரத்துல நாம் ஒப்புக் கொடுப்போமே. ஆனால் நான் சொல்லுகின்றேன், ரைட் ஃப்ரம் திஸ் மினிட், இந்த நிமிடம் முதற்கொண்டு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை பொறுப்பேற்றுக் கொள்வார். ஹல்லேலூயா. எல்லாரும் எழுந்திருச்சு நிற்போம். Hallelujah. Are you ready to accept this Christ?
Are you ready to accept the life? ஒரு புது வாழ்வு உனக்காக பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றது. நாம் இந்த உலகத்தில் வாழப்போகிற வாழ்க்கை 60, 70, 80, 90 என்று தெரியாது. பட் வாட் எவர் இட் இஸ், நாம் வாழப்போகிற இந்த குறுகின காலங்களில நாம் எப்படியாய் நம்மை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம், எப்படியாய் அவருடைய சமூகத்திற்கு ஏற்ற பிள்ளைகளாய் நாம் வாழுகின்றோம் என்பதுதான் மிக முக்கியம். நீ ஏழையாய் இருக்கலாம், பணக்காரனாய் இருக்கலாம், படித்தவனாய் இருக்கலாம், படியாதவனாய் காணப்படலாம். வாட் எவர் இட் இஸ், ஆண்டவர் அதை பற்றி அவர் கவலைப்படவில்லை. நீ டாக்டர் என்கின்ற பட்டத்தை பெற்றிருக்கின்றாயா, நீ PhD பெற்றிருக்கின்றாயா, நீ சர்டிபிகேட்டை வைத்திருக்கிறாயா என்பது அவருக்கு முக்கியம் அல்ல. மனிதன் தான் முகத்தை பார்க்கிறான். பிரியமானவர்களே, என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உன்னுடைய இருதயத்தின் ஆழத்தை பார்க்கிறார். ஹல்லேலூயா. இந்த இயேசுதான் எனக்கு வேண்டும் என்று சொல்லுறோம். அவங்க வலது கரத்தை உயர்த்துங்க, வலது கரத்தை உயர்த்துங்க, இடது கரத்தை உங்க இருதயத்தின் மேல வைப்பீர்களா? நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். இந்த இயேசு மெய்யான தேவன் என்பதை நான் அறிந்து கொண்டேன். என் இருதய கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றது, என் மன கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இயேசு எனக்கு போதும் என்று நான் வந்திருக்கிறோம் என்று சொல்லுறோங்க. ஹல்லேலூயா. நன்றியோடு நான் துதிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன். சர்வ வல்லவரே, உமக்கு நன்றி, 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 நன்றி ராஜா. நன்றி இருதயத்தோடு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி ராஜா. நன்றி அப்பா. Thank you, Holy Spirit. இவர்கள் உமக்காய் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார்கள். இவர்கள் தங்களுடைய காலங்களை உமக்காய் கொடுக்க நிறுத்துகிறார்கள். ஆண்டவரே, இவர்கள் தங்களுடைய இருதயத்தை உமக்காய் திறந்து கொடுக்க இருக்கிறார்கள். ஆண்டவரே, Lord, get into their hearts, oh Master. அவர்களுடைய இருதயத்திற்குள்ள வந்து நீர் வாசம் பண்ணுவீராக. அவர்களுடைய குடும்பத்தை நீர் பொறுப்பு ஏற்றுக்கொள்ளுவீராக. அவர்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய கரத்தில் அர்ப்பணித்திருக்கிறார்கள் ராஜா. Lord, take control of them, oh God. அவர்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையை நீர் ஆண்டவரே பொறுப்பேற்றுக் கொள்ளுவீராக. ஓ கமலன சத்தன மலரியா, ஓ ரிபாலன தார மாசி கபாலரி கரபாலரி. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. நன்றியோடு உண்மை நாங்கள் துதிக்கிறோம் சுவாமி. பொறுப்பேற்றுக் கொடுக்கப்பா. இந்த நாள் முதற்கொண்டு இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு ரட்சிப்பு, இவர்கள் வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் உதிக்க வேண்டும் ஆண்டவரே. எந்த மனுஷனாலும் அணைக்க முடியாத ஒரு ஆசீர்வாதம் இந்த மக்களுக்குள்ள நீர் ஒளி ஆண்டவரே பிரகாசமாய் வைக்க வேண்டுமான சொல்லுகிறேன். Let their lives be turned, O Master. இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது இவர்களுடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் நான் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆபிரகாமாகிய குமாரத்தியாகிய நான் இயேசுவின் நாமத்தில் இந்த குடும்பத்தினரை நான் ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. அந்த ஆசீர்வாதங்கள் அவர்களுக்கு அப்படியே ஆமென்றும் ஆமென் என்றும் ஆக கடவுள் ராஜா. ஓ ராஜா, நன்றி ராஜா. சரீரத்தில் எனக்கு நீங்க சொல்லி அனுப்புனீங்கப்பா. நீ யாருக்கெல்லாம் ஜெபிக்க போறியோ அவங்களுக்குள்ள ஒரு விடுதலை நான் கொடுக்க போறேன் என்று சொல்லி ஓ ராபா ஷபா ரதாரா மாசி பாலரியா. Right now in the name of Jesus Christ of Nazareth. ஓ ராபா லாரா தினி மாதா திருவிழா மாத தூது வினியாட் ஊழியம் மாத பத்திரிகைக்கான ஆண்டு சந்தா ரூபாய் 55, மாதம் 5 ரூபாய் மட்டும். உங்கள் செவிகளுக்கும் விழிகளுக்கும் விருந்து படைக்க வந்துவிட்டது வினியாட் ஊழியங்கள் வழங்கும் VCD மற்றும் ஆடியோ கேசட்டுகள். இதில் உங்கள் அன்பு நெஞ்சங்களான வினித், வினிதா மற்றும் சகோதரி நளினி வில்சன் அவர்கள் இசைமழை பொழிகின்றனர். இது உங்கள் அருகாமையில் உள்ள கிறிஸ்தவ புத்தக நிலையங்களிலும் கிடைக்கும். விசேஷமாக 13 வயதில் வினித் பென்னி தானே பாடல்களை ஏற்றி ராகம் அமைத்து இசைவடித்து எல்லா கருவிகளும் இசைத்து பாடிய தி ரேடியன்ஸ் ஆஃப் ஹிஸ் லவ் CD-யும் கிடைக்கும். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி வினியாட் ஊழியங்கள் 3/10 சவுத் கனால் பேங்க் ரோடு, மந்தவெளி, சென்னை 28. தொலைபேசி எண் 0442461060.
செல்போன் 9841576123. இமெயில் vineyard@sifi.com.